வீடு இன்னும் தூக்கத்தில் இருக்கும் நேரம். சமையலறை விளக்கு மட்டும் மெதுவாக ஒளிர்கிறது. அம்மாவின் நாள் எப்போதும் எல்லாருக்கும் முன்பே தொடங்குகிறது. வெட் கிரைண்டரின் மெதுவான சத்தம் காலையை நிரப்புகிறது. அரிசி மாவின் வாசனை சமையலறை முழுவதும் பரவுகிறது. முதல் தோசை மெதுவாக கல்லின் மேல் பரவுகிறது. சூடான நீராவி சமையலறையை நிரப்புகிறது. அந்த வாசனையிலேயே வீடு மெதுவாக விழிக்க ஆரம்பிக்கிறது. தேநீர் வாசனையும் தோசை வாசனையும் வீடு முழுவதும் பரவுகிறது. ஒவ்வொரு காலையும் குடும்பத்தை மீண்டும் ஒன்றாக சேர்க்கிறது.